ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், ஹோப் யூ ஆர் டூயிங் வெல். நாம் இப்போது வந்து குட்டீஸ்க்கெல்லாம் ட்ரை காஃப் வரும், சளி பிடிச்சா. ஸோ அதை க்யூர் பண்ணுறது எப்படின்னு நாட்டு வைத்தியத்தில் பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு ஸ்பூன் ஹனி, 2 drops ஆஃப் இஞ்சி, அதுக்கப்புறம் ஏலக்காயும் மிளகையும் நல்லா 2 ஏலக்காய் 2 மிளகு எடுத்திருக்கேன். இது நல்லா நைஸாக கிரைண்ட் ஆகிட்டு அந்த 1 ஸ்பூன் ஆஃப் ஹனியில் நம்ம வந்து நல்லா கலக்கி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ்க்கு க்யூர் ஆகும்.